இது கர்நாடகா ஆந்திரா பார்டரில் இருக்கிற இடம் இது. இந்த இடத்த நாங்கள் குறிப்பாக வந்து இன்றைக்கி எடுத்து காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாரும் கூட நினைப்பீங்க என்னடா இவன் எப்போ பாரு காட்டில் இருந்து வீடியோ எடுத்து போடுறான்னு. எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்றது தான் முக்கியம். எஸ்எஸ்டியினுடைய குறிக்கோள் இன்றைக்கி இல்லை என்றைக்குமே அவ்வளோதான். 100 பேர் பார்த்தா போதும் அப்படின்னு தான் நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு மேலேயும் பார்க்குறாங்க அப்படின்னும் போது எங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைக்கிற ஒரு பலன் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் சந்தோஷப்படுறோமோ தவிர, இந்த நியூஸை பண்ணி காசு சம்பாதிக்கணும், டிஆர்பி ஏற்றிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்திருந்தால் எங்களுடைய ரூட்டே வேறு இருக்கும். சரி, அது இருக்கட்டும். இதை நாங்கள் காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மாரிகுப்பம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டருக்கு ரயில்வே ப்ராஜெக்ட் ஒர்க் நடந்துன்னு இருக்கிறதா நாம் அடிக்கடிக்கு போட்டுன்னு இருக்கிறோம். கடைசி முறை கூட போட்டோம். ரயில்வே யார்டு வருதுன்னு உடனே கமெண்ட்ஸில் வந்துட்டு கேலி பண்ணி அது எப்படி வந்துடும் சிங்கிள் ட்ராக்கில். நாங்கள் முடியும் போது தெரியும் இது என்ன அப்படின்னு. இருந்தாலும் இந்த 6 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகின்னு இருக்குது. கான்ட்ராக்டருங்க சொல்கிறாங்க 16 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வெறும் நம்ம மாரிகுப்பத்துலேருந்து ஒரு 2 இல்லை 3 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம். எங்கே போய் இது கர்நாடகா பார்டர் முடியுது அப்படின்றத நாம் ஒரு எடுப்பாக எடுத்து நம்ம வியூவர்ஸுக்கு காட்டணுன்றதுனால இது நாம் வந்தோம். 3 கிலோமீட்டர், மேக்ஸிமம் 3 கிலோமீட்டர் இது காட்டு வழி பாதை. இந்த பாதை வந்துட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமானதல்ல, பிஜிஎம்எல் நிர்வாகத்துக்கு. அதாவது கர்நாடகாவில் இருக்கிற நிலமும் சரி, ஆந்திராவில் இருக்கிற நிலமும் சரி, கொஞ்சம் கர்நாடகாவில் இருக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு ரெவென்யூ லேண்டு, அதாவது ரெவென்யூ லேண்டு. அப்புறமா கொஞ்சம் வந்துட்டு மீதியம் வந்துட்டு பிஜிஎம்எல் லேண்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபாரஸ்ட் சம்மந்தப்பட்ட இடம் எதுவும் இல்லை. ஆந்திராவில் என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க அப்படின்னு அடுத்த முறை நாங்கள் அடுத்த எபிசோடில் காட்டுறோம். இது வந்துட்டு இப்போ நாம் காட்டுற இந்த கர்நாடகா ஆந்திரா பார்டரு ஆண்டர்சன்பேட் போலீஸ் லிமிட்டு, அந்த போர்டுக்கு அந்த பக்கம் ஆந்திரா கர்நாடகா லிமிட்டு ஆண்டர்சன்பேட் போலீஸ் போர்டு இருக்கும். அதுக்கு இந்த பக்கம் வந்துட்டு குடுப்பள்ளி போலீஸ் லிமிட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பிசாநாத்தம் மைன்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும். இது வந்துட்டு ஏன் காட்டுறோம் அப்படின்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை ஆகின்னு இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே முழுசாக 3 கிலோமீட்டர் வேலை, குறைஞ்சபட்சம் 2.5 கிலோமீட்டர் வேலை வந்துட்டு ஆரம்பிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த வேலை வந்துட்டு எப்படி நம்ம சொல்கிறதுன்னு புரியல, அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வேலை பண்ணின்னு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற கான்ட்ராக்டுக்காரன் மற்றவங்கெல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, வேலை செய்கிறதுக்கு இடையூறாக நிறையா பேர் வந்துட்டு, அதாவது சில விஷயத்த சொல்லக்கூடாத விஷயத்தெல்லாம் பண்ணி மிரட்டுறாங்க, கொள்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நாம் ஒன்றும் யாருக்கிட்டையும் வந்து காசு பணம் சம்பாதிக்கணுன்ற கண்ணோட்டம் இல்லை. கண்ணோட்டம் இருந்தால் சொந்த காசை போட்டு பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் நம்ம சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கேஜிஎஃப் மக்களினுடைய கனவு இது. 25 வருஷமாக 21 வருஷமாக பிசாநாத்தம் ப்ராஜெக்ட், ரயில்வே ப்ராஜெக்ட் வேணும்னு கேட்டுன்னு இருந்தோம். அது நிறைய குழப்பத்துக்கு அப்புறமா இன்றைக்கி மாரிகுப்பம் டு குப்பம் வரைக்கும் இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. இப்போ வந்துட்டு யாரோ ஆர்டிஐயில் போட்டதுக்கு அப்புறமா ஏதோ அது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் கூட வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்றதை நாங்கள் அடுத்த எபிசோடில் சொல்கிறோம். ஆனால் 5 கிலோமீட்டர் ஒர்க் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துன்னு இருக்குது. அடுத்த 18 கிலோமீட்டருக்கான வீடியோவை நாம் அடுத்த எபிசோடில் போடுறோம். முழுக்க இது வந்து டிஆர்பி ரேட் ஏற்றிக்கணுன்றதுக்காக போடுற வீடியோ இல்லை. முழுசாக நாளைக்கு இந்த ஒர்க்கு எப்படி நடந்துச்சு அப்படின்னு எங்களுடைய சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தாவே ஜனம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த அப்லோடை போடுறோமே தவிர, மறுபடியும் சொல்கிறோம், காசு பணம் சம்பாதிக்கணும், டிஆர்பி ரேட் ஏற்றிக்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த நியூஸ் போடல. இது நாளைக்கு நீங்கள் கூட வந்துட்டு இந்த பிசாநாத்தம் ப்ராஜெக்ட் ஒர்க் எப்படி நடந்துச்சு, எங்கெங்கே போச்சு, என்ன மாதிரி மண் வாரினாங்க, கல் வாரினாங்கன்றத நாளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டா இது ஒரு ஃபைலாக இருக்கட்டும்ன்றதுக்காக நாங்கள் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நன்றி. அடுத்தது ஆந்திரா பிரதேஷில் எத்தனை கிலோமீட்டருக்கு இது வேலை ஆகுதுன்றதை நாங்கள் கூடிய சீக்கிரம் எபிசோடில் காட்ட போகிறோம்.